குரட்டை விடுவதற்கான முக்கிய காரணம் இரவு வேளைகளில் நமது சுவாச பாதையில் ஏற்படும் அடைப்பே ஆகும். இதனால்தான் குரட்டை வரும். இதற்கு பொதுவாக மூக்குத்தண்டு வளைந்திருத்தலும் காரணமாக இருக்கும். மூக்குத்தண்டு வளைந்து இருப்பதால் அதன் வழியாக சரியாக சுவாசிக்க இயலாததால் குரட்டை தானாக வந்துவிடுகிறது. இரண்டாவதாக உடல் பருமனாக இருப்பதால் குரட்டை வரும். சாதாரணமாக பருமனாக இருப்பவர்களுக்கு கண்ணு பகுதியில் இருக்கும் கொழுப்பானது அதிகமாக இருக்கும். அதனால் அவர்கள் தூங்கும் போது நாக்கு பின்னால் போய் விழும். அதனால் அவர்களுக்கு குரட்டை ஒலி இயற்கையாகவே ஏற்படும். இதை தவிர மூச்சு விடும் குழாயில் அடைப்பு இருந்தாலோ, வீசிங் இருந்தாலோ, மெய்மறந்து தூங்குவதாலோ இது ஏற்படும். இவற்றையெல்லாம் சரி செய்தால் குரட்டை வருவது நின்றுவிடும். மூக்குத்தண்டு வளைந்திருப்பவர்களுக்கு அதை சரி செய்வதற்கான சிகிச்சை எடுத்துக்கொண்டால் குரட்டையை சரி செய்து விடலாம். சில பேர் தைராய்டு, கொழுப்பு, நீரிழிவு ஆகிய காரணங்களால் பருமனாக இருப்பர். இதை உடற்பயிற்சி செய்து சரி செய்வதன் மூலம் குரட்டை விடுவதை தடுக்கலாம். இதை தவிர பைபேப், சிபேப் எனும் சாதனத்தை மேலை நாடுகளில் பயன்படுத்துகிறார்கள். இதை தூங்கும் போது மூக்கில் அல்லது வாயில் வைத்து தூங்கினால் காற்றை அழுத்தமாக வெளியிடும். இதனால் சுவாசம் சீராக இருக்கும். இதை அதிக பருமனாக இருப்பவர்களுக்கு நாம் பயன்படுத்துகின்றோம். இவ்வாறு குரட்டை ஏற்படுவதற்கான காரணத்தை கண்டறிந்து சரியான சிகிச்சை எடுத்துக்கொண்டால் குரட்டை விடுவதை நிறுத்தலாம். இதை தவிர நாம் மிகவும் அசதியாக இருக்கும் போது குரட்டை வருவது இயற்கையான ஒன்றே. இவ்வாறு அசதியாக தூங்கும் போது உடலுக்கு அதிக சுவாசம் தேவைப்படும். அதை ஈடுகொடுக்கத்தான் குரட்டை ஏற்படுகிறது. இது வியாதியால் ஏற்படுவது அல்ல என்பது மருத்துவர்களின் கருத்து.